நகசுற்று குணமாக மஞ்சள் அருகம்புல் சுண்ணாம்பு கலந்து பூசி வர குணமாகும். வார நாராயணன் இலையை அரைத்து வெண்ணெய் கலந்து நகசுற்று மீது தடவி துணியால் கட்டினால் 3 நாட்களில் குணமாகும். கொழுந்து வெற்றிலை சுண்ணாம்பு சேர்த்து அரைத்து கட்ட நகச்சுற்று குணமாகும். பல்லில் சீல் வடிதல் குணமாக பிரமதண்ட இலைச்சாறு எரித்து சாம்பல் வைத்து பல் தேய்த்து வர பல்லில் சீல் வடிதல் குணமாகும். பல் நோய் குணமாக புதினா இலையை காய வைத்து சம அளவு உப்பு சேர்த்து மீண்டும் அரைத்து தூளாக்கி காலை மாலை பல் துலக்கி வந்தால் பல் கூச்சம் நீங்கும். பல் நோய் வராமல் தடுக்க பூந்தி கொட்டை உப்பு சேர்த்து வறுத்து பல் பொடியில் சேர்த்து பல் தேய்க்க பல் நோய் வராது. பல் ஆட்டம் குணமாக வாழை மரை பட்டையை கறியாக்கி பொடி செய்து பல் தேய்த்து வர பல் ஆட்டம் குணமாகும். பல்வலி வராமல் இருக்க பாக்கு கொட்டையை சுட்டு சாம்பலாக்கி பொடி செய்து அத்துடன் லவங்கப்பட்டை சேர்த்து பல் துளக்கி வந்தால் பல் நோய் வராது. பல் ஒளி வீசும். பல் சொத்தை நீங்கி மீண்டும் எனாமல் உண்டாக புங்கம்பட்டையை இடித்து தூளாக்கி நீர் விட்டு கொதிக்க வைத்து பாதியாக நீர் சுண்டும் வரை காய்ச்சி அதன் பின் 200 மில்லி நல்லெண்ணெய் 10 கிராம் கடுக்காய்த்தூள் சேர்த்து காய்ச்சி மெழுகு பதத்திற்கு வரும்போது புங்கன் கஷாயத்தை கலந்து சூடாக்கவும். இந்த எண்ணெயை தினசரி 2 வேளை 1 கரண்டி வாயில் விட்டு 2 நிமிடங்களுக்கு பின் கொப்பளிக்க பல் சொத்தை நீங்கும். பல் கூச்சம் பல் ஆட்டம் குணமாக துத்தியிலை வேர் கஷாயம் செய்து வாய் கொப்பளித்து வந்தால் பல் கூச்சம் பல் ஆட்டம் தீரும். பற்கள் உறுதியாக இருக்க மாவிலை பொடியை செய்து பல் துளக்கினால் பற்கள் சுத்தமாகவும் உறுதியாகவும் இருக்கும். பற்கள் ஆடுவதை தடுக்க ஆலம்பாலையை பற்கள் மீது தடவினால் பற்கள் கெட்டி பெறும். பல் வலி குணமாக மகிழ மரத்தின் பட்டையை பொடியாக்கி பல் துளக்கினால் பல் வலி குணமாகும். மேலும் தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம உங்கள் நண்பர்களுக்காக ஷேர் பண்ணுங்கள்.